ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பார்க்கவே அழகாக சப்பியாக இருக்க 3 விலங்குகளோட வாய்ஸை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். அது எந்தெந்த விலங்கு அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே வளர்க்கணுண்டா, இவன் என்னடா இவ்வளோ சப்பியாக அழகாக இருக்கான் அப்படின்னு நினைக்கக்கூடிய முயல், பாண்டா, அப்புறம் நம்ம அணில் குட்டி தான். போதுண்டா நீ இப்படியே பேசிக்கிட்டே இருக்காத, சீக்கிரம் வீடியோக்குள்ளே போ அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ நீங்களே அந்த வாய்ஸெல்லாம் கேளுங்க. கேட்டிங்களா? இந்த வீடியோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுல. ஸோ ஃபைனலாக நம்ம வீடியோ பார்த்து எல்லாத்துக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.